வணக்கம் நண்பர்களே, வெல்கம் டு மிஸ்டர் விஐபி சேனல். நாம் இப்பொழுது விண்டோ ஏசியை எப்படி க்ளீன் பண்ணுவது என்று பார்ப்போம். இந்த விண்டோ ஏசியில் கடுமையாக டஸ்ட் அடைச்சிருக்கு, அதால் ஏசி கூல் ஆகுதில்லை. வேறு கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி டஸ்ட் அடைச்சிருக்கேன்ட்டு. இதை நம்ம கலட்டி சர்வீஸ் பண்ணணும். கலட்டி சர்வீஸ் பண்ணால் மட்டும்தான் காற்று இந்த கோயிலுக்குள்ளால் போய் ப்ளோவரால் திரும்ப கூலாக தள்ளும். இப்போ கலட்டி வந்தாச்சு, இந்த கவரெல்லாம் கலட்டியாச்சு. இப்போ நம்ம இந்த ஏசிக்கு கெமிக்கல் போட்டு கழுவணும். அந்த கெமிக்கலை காட்டுறேன் பாருங்கள் போடுறத. இந்த கெமிக்கலை போடக்குள்ள எண்ணெய் மாட்டால் கோயிலுக்கு உள்ளுக்கு இருக்கிற டஸ்ட்டு அவ்வளவும் வந்து பட்டியால் வரும். இந்த கெமிக்கலை பாய்க்கும் போது கொஞ்சம் கவனமாக பாய்க்கணும். கையில் பட்டால் கையை சுடும். எப்படி பற்றி வருகுதுன்றதை பாருங்கள் நீங்களே. உள்ளுக்கரிக்கிற டஸ்ட் எல்லாம் நம்ம தண்ணியால் சும்மா கழுவும் போது லேசில் போகாது. அதுக்காக தான் இந்த கெமிக்கலை யூஸ் பண்ணுறது. ஓகே, ஓரளவு வழியால் வந்தது பற்றி. இப்போ நம்ம தண்ணி அடித்து கழுவணும். இது திரும்ப காய்கிறது கடையில் நம்ம தண்ணி அடிக்கணும். அடித்தா தான் அது அப்படியே போகும். கட்டாயம் இந்த கெமிக்கல் போட்டு கழுவுனா தான் அந்த ஏசி ஒழுங்காக கழுவப்படும். பார்த்தீங்களா இப்போ எப்படி இருக்கின்ற நேரத்தோடு இருந்ததுக்கும். இப்போ வளைச்சி கழுவணும் பின்னுக்கெல்லாம். பாருங்கள் அவ்வளோ டஸ்ட்டு வெட்டக்கிறங்க. அது கெமிக்கல்ன்றது தான் அது இருந்த புழுதி அவ்வளோத்தையும் வெட்டக்கிறகிரும். இதுக்கு பிறகு இந்த ஏசியை ரெடி பண்ணி போட்டோம்னா நல்லா கூலாக வரும். பாருங்கள் வார புழுதியல் கச்சராவில் பார்த்தீங்கன்னு இவ்வளோ டஸ்ட்டு வருது. இந்த ஏசியில் இருந்த இவ்வளோ டஸ்ட்டு தான் இது. இதால் இந்த ஏசி கூல் வரல. இவ்வளவுதான் வேலைஞ்சாலும். இவ்வளவு மண் வருதுன்ட்டு பாருங்கள், மண் புழுதி எல்லாம். இப்போ ஓரளவு க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிட்டோம் ஏசியை. இதுக்கப்புறம் நாம் ஒரு 1/2 hour காய வச்சு போட்டு அதுக்கப்புறம் நம்ம கவரை போட்டு இந்த ஏசியை திரும்ப லைனை பார்த்தீங்கன்னா இவ்வளவு டஸ்ட்டுகள் இருக்குன்ட்டு. இப்படி டஸ்ட்டு இருந்தால் கட்டாயம் ஏசி வேலை செய்யாது, கூல் வராது. நம்மளுக்கு தேவையான கட்டாயம் நம்ம இப்படி இதை பார்த்து க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி நாம் போட்டால் கொஞ்ச நாள் ஏசி நல்லா பாய்க்கலாம். இவ்வளவு டஸ்ட்டை புழுதியை வச்சுட்டு நம்ம பாய்ச்ச மாட்டோம், ஏசி ஒழுங்காக வேலை செய்யாது, டக்குண்டு பழுதாக போகும். இப்போ இந்த ஏசியில் கவரை போட்டு ஃபிட் பண்ணுவோம் நாம். ஓகே, இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை பார்க்க எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும்.